நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஜீடப் சிரப்பை பற்றி தான் பார்க்க போகிறேன். ஸோ இந்த ஜீடெக்ஸ் சிரப் எதுக்காக குடிக்கிறாங்க, ஸோ இதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் வந்து இதனால் வரக்கூடிய சைட் எஃபெக்ட்ஸ், ப்ளஸ் வந்து இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது எவ்வளோ டோசேஜ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸோட யூசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியர் கட்டானது பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணுறா, ப்ளஸ் வந்து இதனுடைய ரேட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இதை மேனுஃபேக்சர் பண்ணுறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டிஸ் தான். ஸோ இது ஒரு கம்பெனி பிராண்டு தான். இதனுடைய எத்தனை எம்எல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 100 ml. இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 100 ml சிரப் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 144 தான். ஸோ இதில் மொத்தம் 2 இன்க்ரீடியன்ட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்ரோமெத்தபோன் ஹைட்ரோபுரோமைட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குளோரோபென்ட்ரோமைட் மெத்தலைட். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்ரோமெத்தபோன் வந்து பார்த்திங்கன்னா 10 mgயும், குளோரோபென்ட்ரோமைன் வந்து பார்த்திங்கன்னா 2 mgயும் இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளோரோபெனமென், அது இந்த இன்க்ரீடியண்ட்டோட என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒவ்வாமை எதிர்ப்பு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்டமின் என்ற கெமிக்கலோடைய எஃபெக்ட்ஸை வந்து தடுக்கிறது மூலிமா அலர்ஜிக்கு தொடர்புடையான இருமலை வந்து குறைக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்ரோமெத்தபோன் ஹைட்ரோபுரோமைன், இந்த இன்க்ரீடியண்ட்டோட வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு இருமல் அடைக்க, அதாவது உங்கள் வந்து பிரெயினில் இருமல் மையத்தின் செயல்பாட்டை வந்து குறைக்கிறது மூலிமா உங்கள் காஃபை வந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருமலை வந்து குறைக்குது. ஸோ இதனுடைய சைட் எஃபெக்ட் என்னடா, இது வந்து இந்த சிரப் எடுத்துக்கும் போது சைட் எஃபெக்ட் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் வந்து அப்செட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிரப் குடிக்கும் போது நிறைய வந்து தூக்கம் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தமாகவே இருக்கும், டே ஃபுல்லாக கூட மந்தமாகவே இருக்கும். இப்போ மெயின் விஷயத்துக்கு வரலாம். இந்த சிரப் வந்து எதுக்காக குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல், நல்லா கேட்டுக்கோங்க, வறட்டு இருமலுக்கு மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா வெட் காஃப் கிடையாது, ட்ரை காஃப். இதுலேயே போட்டிருப்பாங்க ஜீடெக்ஸ் காஃப் சிரப் ஃபார் ட்ரை சிரப். இது நீங்கள் இதில் படித்து பார்த்தாலே தெரியும். ஸோ ஜீடெக்ஸ் காஃப் சிரப் ஃபார் ட்ரை சிரப். உங்களுக்கு வந்து வறட்டு இருமலுக்கு கோலை வந்து கட்டல, வெறும் இருமல் மட்டும் வந்துட்டு இருக்குன்னா இந்த சிரப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சிரப்பை வந்து எப்பப்போ குடிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் மதிய நைட் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 5 ஹவர்ஸ்க்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 ml குடிக்கலாம். உங்களுக்கு வந்து பீரியட் இருக்குது, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 ml குடிக்கலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 டைம்ஸ் அல்லது வந்து பார்த்திங்கன்னா 4 டைம்ஸ், உங்களுக்கு இருமல் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா 4 டைம்ஸ் கூட கொடுக்கலாம். இருமல் ஓரளவுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா 3 டைம்ஸ் கொடுக்கலாம். இது குடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து தூக்கம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் த்ரோட் வந்து இரிட்டேஷனாக இருக்குது. உங்கள் த்ரோட் இரிட்டேஷனாக இருந்துச்சுன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருமல் வரும். ஸோ அந்த மாதிரி இருமல் வரவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த சிரப் வந்து நல்ல ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டாக இருக்கவங்க ஒரு 10 ml காலையில் மதிய நைட் 3 வேலையுமே குடிங்க. சாப்பிட்ட பின்னாடி ஆஃப்டர் ஃபுட்டு மட்டும்தான் குடிக்கணும். சிரப் குடிக்கும் போது நீங்கள் எந்த சிரப்புன்னு இல்லை, நீங்கள் காப் சிரப் அந்த மாதிரி எது குடித்தாலும் சரி, அது நான் சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஃப் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த சிரப் குடித்தாலும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிரப் வந்து 10 ml குடிக்கிறீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் அல்லது வந்து 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து குடிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த சிரப்போட கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த இருமல் சரியாகிறது வந்து லேட் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் இந்த சிரப்பை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் பற்றின ரிவ்யூஸ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெடிசன்ஸ் பற்றின ரிவ்யூஸ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அவேர்னஸ் வீடியோஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சிரப் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி இருமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெட் காஃபா இல்லை ட்ரை காஃபான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அப்புறமா இந்த சிரப் எடுக்கிறதும் உங்கள் விருப்பம். ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.